போஜோபுட் பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்தோனேஷியால அதை விட பயங்கரமான ஒரு அர்பன் லெஜண்ட் கேம் இருக்கு. அதுதான் ஜலங்கும். எப்படி நாம ஓஜா கேம்ல போர்டை யூஸ் பண்றோமோ அதே மாதிரி இந்த கேம்ல மூங்கில் காம்புல தேங்காவோட ஓட மனுஷன் மாதிரி ஒரு பொம்மையா செய்வாங்களாம். அப்புறமா அதுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அந்த பொம்மையோட கையில சாக்லேட் பென்சில கொடுப்பாங்களாம். இது எல்லாமே செட் பண்ண அப்புறமா அப்படிங்கிற இந்த சென்டென்ஸ சொல்லணுமா. இதோட மீனிங் என்னன்னா, உன்னை யாரும் கூப்பிடல, ஆனா நீ வந்துட்ட, நீ திரும்பி போறதுக்கும் யாரும் உனக்கு உதவி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். சோ இந்த வார்த்தைகளை சொன்ன அப்புறமா அந்த பொம்மை தானா நகருமா. ஓஜோ போர்ட்ல எப்படி நம்ம ஆத்மா கிட்ட கேள்வி கேட்போமோ அந்த மாதிரி இந்த பொம்மை கிட்ட நம்ம கேள்வி கேட்டா பென்சில் இல்ல சாக்கை யூஸ் பண்ணி எழுதி உங்களுக்கு அது பதில் சொல்லுமா. பட் இந்த கேம் நீங்க ப்ராப்பரா முடிக்கல அப்படின்னா நீங்க கூப்பிட்ட ஸ்கிரிப்ட் உங்களை விட்டு போகாம அங்கேயே தங்கிடுமா. இதனால இந்தோனேஷியால இன்னைக்கும் பல பேர் இந்த கேமை ட்ரை பண்ண பயப்படுறாங்களா. ஒருவேளை உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா இந்த கேமை ப்ளே பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.